சரஸ்வதியே கருணை செய் சரஸ்வதியே பிரதானி கருணை செய் சரஸ்வதியே கமலாசனி கருணை செய் சரஸ்வதியே காயத்ரியே ஜெயபாரதியே கருணை செய் சரஸ்வதியே காயத்ரியே ஜெயபாரதியே கருணை செய் சரஸ்வதியே கத்த சகல கத்தவை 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 கருணை செய் சரஸ்வதியே காவியத்தில் ஓவியத்திலே ஞாபகத்திலே சாரதியே இவ்விடத்திலே புகழ் மீண்ட நமசீலர் புதவும் காரணி கபிலியே கலைத்தாயே கதினியே கலைத்தாயே கனிவுடன மனமகிழை தருணம் கனிவுடன மனமகிழை தருணம் கனிவுடன மனமகிழை தருணம் கருணை செய் சரஸ்வதியே கல்வி கூறிய ராணி வெள்ளை தூகில் வாணி கல்வி கூறிய ராணி வெள்ளை தூகில் மேனி கருணை செய் சரஸ்வதியே சரஸ்வதியே இச்சபையில் கூடியிருக்கும் அன்புள்ளம் கொண்ட பெரியவர்களுக்கும் அருமை தாய்மார்களுக்கும் எதிர்கால இளைஞர்களுக்கும் கண்ணும் கருத்துமாக காவல்கார் கொண்ட காவல்துறை அதிகாரிகளுக்கும் மற்றும் எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசானவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு என் கதை பணியை துவங்குகிறேன். முருகா முகுந்தன் மேல் மருகா முன்னவனா மூத்தவனா அனைவருக்கும் முதல்வனாய் விளங்கும் கணபதிக்கு பின் பிறந்தவா முருகனே செந்தில் முதல்வனே மாயன் மருகனே ஒரு கைமோன் தம்பியே உன்னுடைய தண்டைக்கால் எப்போது மறவாது நம்பிய வாழும் இக்குறிஞ்சியில கொற்றவனுக்கு மகளாக பெறப்படுக்க வைத்தாய். நம்பிக்கு மகளாக பெறப்படுக்க வைத்து நற்றமிழ் மொழியை அனைத்து மக்களும் என்னை செல்லமாக ஒவ்வொருவர் இல்லத்திலும் உள்ளது இல்லத்திலும் நல்லதொரு இடம்பெற்று அனைவரும் வள்ளி வள்ளி என்று அழைக்க பெற்று பற்பல வல்லுவரிடம் கல்வி பயின்று கற்ற இடத்திலும் அன்பு மகளாக என்னை பெற்ற இடத்திலும் சுற்ற இடத்திலும் பேரு புகழும் பெற காரணமாயிருந்த கந்த பெருமானுக்கு நன்றி சொல்லத்தான் வேண்டும். மேலும் இக்குறிஞ்சியில கொற்றவனுக்கு மகளாக பிறந்து தட்டி தட்டி தாவி குறித்து விளையாடும் பிள்ளை பிராயம் குறைந்து துள்ளை திரியும் பள்ளி பருவத்தில் கூட பிறர் எண்ணி நினைக்காது. வள்ளி என்ற பெயருக்கு தகுந்தார் போல பெரியர் முதல் என்னிலும் சிறியர் வரை யாரையும் பயக்காது. வாழ்வு கொடுத்த வடிவலவனை என்னாலும் மறவாது வாழ்ந்து வருகிறேன். இப்பேர்ந்த பெருவாழ்வு இந்நாளும் இனி என்னால் நிலைத்திருக்க நீதான் அது செய்ய வேண்டும். 5 வேதத்தில் அரியாபுரத்தில் வாழ்வதில்லை என்று வரம் கொடுத்த வடிவரவா மொத்த தாழ்மாத பதமணி நியமன பணியை துவங்குகின்றேன். இங்கு வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கும் அன்பு சகோதரி லட்சுமி பிரியா அவர்களுக்கு நமது கிராமத்தின் சார்பும் விழா குழுவின் சார்பும் பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. நன்றி சொல்பா. எனக்கு பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய ஊர் பொதுமக்களுக்கு எனது சார்பாக எனது கலை சார்ந்த கலகுடித்தாரும் நன்றி நன்றி கலந்த வணக்கம். உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலும் வரதப்பான் சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா இந்த குப்பத்துக்கு குலவிளக்கு தீயா வாட காத்து வீச பார்த்து அலையை எடுத்து மலைய போ நீ பிரிக்கும் தொழில் நடக்குது சுப்பையா கரை மீண்டு வர காவல் உடன் வேலையா திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா தினம் உனக்கு நன்றி சொல்வோம் மால் மருகா திருவடியில் தவமிருப்போம் வேல் முருகா தீர்ப்பெழுது நலமெனவே வடிவலகா உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலும் வரதப்பா சத்தியம்மா கோயில் கொண்ட சுப்பையா இந்த குப்பத்துக்கு குலவிளக்கு நீயா
பசிக்கிறது சோறு உப்பு காத்து ஊத காத்து சுத்தும் கடலும் வரதப்பா சத்தியமா கோயில் கொண்ட சுப்பையா இந்த குத்தத்துக்கு குல விளக்கு நீயா வாட காத்து வீச பார்த்து தலையை எடுத்து வளையப்போம் மீன் பிடிக்கும் தொழில் நடக்குது சுப்பையா கறி வீண்டு வர காவல் வேலையா திருச்செந்தூர் ஆண்டவனே வேல் முருகா தினம் உனக்கு நன்றி சொல்வோம் மால் மருகா திருவடியில் தவம் இருப்போம் வேல் முருகா தீர்ப்பெழுது நலமெனவே வடிவழகா வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேல் முருகா வெற்றி வேல் முருகா வேல் முருகா வெற்றி வேல் முருகா கந்தனை பணிந்து காரியம் தொடங்கியிருந்த போதிலும் காவிய கதாநாயக விளங்கும் திரிபுர சுந்தரியை அவதரித்து காளி என்றும் நீலி என்றும் சத்தியதிரி சூழி என்றும் சண்டனை முண்டனை மலிப்பதற்கு சாமுண்டீஸ்வரி எனவும் கருமாறி உருமாறி உலகம் எபகாரியாக விளங்கும் தாயவளே தூயவளே துதித்து பதமேறும் பாக்கியமதை பெறுவோம். மாரியம்மா வரமளித்த உலகமெல்லாம் வாழ வைக்க வந்தவளே கரம் குவித்து வேண்டுகின்றோம் காத்திடுவாள் கருமாரி காத்திடுவாள் கருமாரி மாரியம்மா எங்கள் மாரியம்மா மாரியம்மா எங்கள் மாரியம்மா உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா மாரியம்மா எங்கள் மாரியம்மா உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமகன் உண்டதையே தஞ்சமென கொண்டு நேரினிலே நீ இருக்கும் கோவிலிலே வந்து நெஞ்சமதை தஞ்சமென உன்னிடமே தந்து ஊர்வரம் யாவும் தந்திடுவாள் என்று ஓதும் யாவும் தந்திடுவாய் என்று ஊருதம்மா அந்த திரு கூட்டமெல்லாம் நின்று இங்கு கூடுதம்மா அந்த திரு கூட்டமெல்லாம் நின்று மாரியம்மா எங்கள் மாரியம்மா உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா மாரியம்மா எங்கள் மாரியம்மா திருச்சாம்பலம் அணிந்து கொண்டால் மனமும் மகிழுதாம் தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம் திருச்சாம்பல் அணிந்து கொண்டாள் மனமும் மகிழுதான் தீராத நோய்களையும் தீர்த்து வைக்குதாம் அருவாதம் வாழ்வில் எல்லாம் வல்லமும் பெருகுதாம் வருவாரம் வாழ்வி எல்லா வளமும் பெருகுதான் வாழ்த்துகின்ற மனதில் என்றும் எந்த வருவதாம் நம்மை வாழ்த்துகின்ற மனதில் என்றும் எந்த பெருகுதான் மாரியம்மா எங்கள் மாரியம்மா உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா மாரியம்மா எங்கள் மாரியம்மா சரி இருந்தாலும் தாயிற் சிறந்த கோயில்களை தந்தை செல்விக்கு மதுரையில் இருக்காங்க என்பதற்கிணங்க தாயன் தன்னை வாங்காம எந்த வேலையுமே செய்யக்கூடாது. இவ்வரங்க மேடையிலே வள்ளிநாயகா நடிக்கும் எனது அருமை மகள் லட்சுமி பிரியா அவர்களுக்கு எனது சார்பாகவும் எனது குடும்பத்தினர் சார்பாகவும் இந்த பொன்னாடையை படுத்துகிறேன். அத்துடன் இந்த 100 ரூபாயை அன்பளிப்பாக வழங்குகிறேன். எனது அருமை பேரன் அன்பு செல்லும் ஆல்ரவுண்டு வாசிக்கு அன்பு செல்லும் அவர்களுக்கு ஒரு 100 ரூபாய் அன்பளிப்பாக வழங்குகிறேன்.
பொன்னாடை போட்டு அம்மளித்த பெரியப்பா அவர்களுக்கு எனது சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வேறு வந்து செல்லமெல்லாம் செல்வமெல்லாம் வளர்த்து சின்ன வயசுல இருந்தே செல்லமா எங்க அப்பா என்னை வள்ளிக்கிழங்குக்கு எடுத்து வளர்த்து வந்திருக்காங்க. இருந்தாலும் தாயிற் சிறந்த கோயிலை தந்தை செல்மைக்கு மந்திரம் இருக்காங்க என்பதற்கினங்க தாயின் தந்தை வணங்காம எந்த காரியத்தையும் தொடங்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தாயின் தந்தைங்க வாங்குவோமா? தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை தந்தை செல்மிக்க மந்திரம் இல்லை 1000 உறவில் பெருமை இல்லை அன்னை தந்தையே அன்பி இல்லை. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை தந்தை செல்மிக்க மந்திரம் இல்லை 1000 உறவில் பெருமைகள் இல்லை அன்னை தந்தையே அன்பி இல்லை. தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை தந்தை செல்மிக்க மந்திரம் இல்லை. கண்ணன் மற்றது தாயின் நெஞ்சம் தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம். தன்னலமற்றது தாயின் நெஞ்சம் தாய்மை நிறைந்தது கடவுளின் நெஞ்சம் மண்ணுயிர் காப்பவன் நான் தரும் தெய்வம் மண்ணுயிர் காப்பவன் நான் தரும் தெய்வம் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். தாயில் சிறந்த கோயிலும் இல்லை தந்தை கொள்விக்க மந்திரம் இல்லை பொறுமை சிறந்த பூமியும் உண்டு பூமியை மிஞ்சும் தாய்மனம் உண்டு. பொறுமையில் சிறந்த பூமியும் உண்டு பூமியை மிஞ்சும் தாய்மனம் உண்டு கோவிலில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று கோவிலில் ஒன்று குடும்பத்தில் ஒன்று கருணை தாயும் கடவுளில் ஒன்று. தாயில் சிறந்த கோயிலும் இல்லை தந்தை செல்மிக்க மந்திரம் இல்லை 1000 உறவில் பெருமைகள் இல்லை அன்னை தந்தையே அன்பின் எல்லை. தாயில் சிறந்த கோயிலும் இல்லை தந்தை செல்மிக்க மந்திரம் இல்லை. தாயின் தந்தை வணங்கியாச்சு. இருந்தாலும் பெட்டிக்காரே சொல்லுங்க தா. நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லவா? சொல்லுங்க. எனக்கு 7 அண்ணனுங்க இருக்காங்க. கூட பிறக்காதவங்க 7 அண்ணனுங்க இருக்காங்க. 7 பேரா? 7 பேர் இருக்காங்க. 7 அண்ணனுங்க இருந்து என்னங்க பிரச்சனை? எங்க அண்ணனுக்கு என் மேல அக்கறையே இல்லைங்க. ஒரு பிரச்சனை இல்ல, உங்க மேல அக்கறை பட மாட்டாங்க. அக்கறையே பட மாட்டேங்கிறாங்க எங்க அண்ணங்க. அதனாலதான் என் மனசுக்குள்ள ரொம்ப நாளா ஒரு ரகசியத்தை பூட்டி வச்சிருக்கேன். பூட்டி வச்சிருக்கீங்களா? திறந்து விடுங்க. அத உங்கள்ட்ட இந்த ஊர் பொதுமக்கள்கிட்ட சொல்லலாம்னு நினைக்கிறேன். சொல்லவா? சொல்லணும்ல, அதுதானே எதிர்பார்க்கறேன். சொல்லவா வேணாமா? சொல்லுங்க. சரி சொல்லவா? சின்ன கட்டிங் டைலாக். சொல்றதுக்கு முன்னாடி எங்க அப்பாக்குமே என் மேல அக்கறை இல்லைங்க. என்ன பொன்னாடையெல்லாம் போத்திட்டு போனாரு, அக்கறை இல்லைன்றீங்க? எங்க அப்பா நம்பிராஜனுக்குங்க கதையில இருக்க அப்பாவுக்கா? சரி, அக்கறை இல்லைங்க என் மேல. ஏன் அவருக்கு இல்லைன்றீங்க? இல்ல, சின்ன பிள்ளையில வள்ளிக்கிழங்கு எடுத்து இவ்வளவு நாள செல்லமா வளர்த்துந்தாங்க. செல்லமா வளர்த்தது என்னங்க பிரயோஜனா? என்ன வயசுக்கு வந்து ஒரு பிள்ளை இருக்கு, என்ன பண்ணனா கல்யாணம் பண்ணி வைக்கின்ற அக்கறை இல்ல. 13 வயசுலயே ஆகுது, அதுக்குள்ள கல்யாணம் கேக்குது. ஏங்க அப்படி சொல்றீங்க? எனக்கு 13 வயசு தானே ஆகுது. 13 வயசு ஆச்சுலங்க. பருவத்துக்கு வந்துட்டீங்க. அந்தந்த பருவத்துல என்ன செய்யணுமோ அந்தந்த பருவத்துல அதை செஞ்சே ஆகணும். பருவ நிலையானதா இல்ல. அதனாலதே என் மனசுக்குள்ள ஒரு ரகசியம் வச்சிருக்கேன். சொல்லவா? உங்க ரகசியத்தை. நான் கருவா காலிப்பா. உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன். அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன். அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே. எனக்கு மட்டும் சொந்தம் அல்லவா, எங்கள் இருவருக்கும் இயற்கை தந்த பந்தம் அல்லவா. உனக்கு மட்டும் ரகசியம் சொல்வேன். அந்த ரகசியத்தை ஒருவருக்கும் சொல்லிவிடாதே.
கேட்டா கூட நாங்க சொல்ல மாட்டோம். அப்படிலாம் இல்ல, ரகசியத்தை சொல்லும்னா ஒரு விஷயம் சொல்ல வேணாங்க. சொல்லுங்க. கண்ணு கருத்துமா வளர்த்து அப்பா நீ காவலுக்கு போக சொல்லியிருக்காரு, திணைக்காவலுக்கு. காவலுக்கா? இந்த வயசுல காவலுக்கு அனுப்பலாமா? எங்க குல வழக்கம் படி காவலுக்கு போறோம், அதனால உங்களுக்கு என்னங்க? சின்ன வயசா இருக்கீங்களே, ஒத்தையா போறீங்களா? யாரும் கூட வர்றாங்களா? இப்ப பூரா காதலுக்கு அனுப்புறாங்க. நான் மட்டும் இல்ல, நான் போறேன், கூட தோழி வரா. தோழி மாதிரியே ஒருத்திய கூட்டிட்டு வந்திருக்கான். தோழி வர்றது சரி, தோழி மாறி என்ன? அதே தோழி மாதிரி ஒருத்திய கூட்டிட்டு வந்திருக்கோம், வருவாங்க பாருங்க. சரி, நல்லா இருப்பாங்களா? நல்லா இருப்பா. தம்பி அதை எதிர்பார்க்குறியா? சும்மா சரியா ஜாலியா. சரி இருக்கட்டும், அந்த ரகசியத்தை சொல்லவா? சொல்லுங்க. அந்த ரகசியத்தை சொல்லும்னு இந்த இடத்த கொஞ்சம் வர்ணிப்போமா? நீங்க இடம் என்ன தூணா இருக்கு? அந்த மாத்த சொல்லுங்க. குறிஞ்சி நேரத்துல பூ பூர்த்தி எப்பெல்லாம் குலுங்குது, அதனால ஒரு பாட்டு பாடுவோமா? போடுங்க. குறிஞ்சியிலே குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. குறுகுறுத்த வண்டு ரெண்டும் பறக்குதடி முன்னாலே. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. வெள்ளி மல்லி நாட்கள் எல்லாம் துள்ளுதடி வலகிலே. எங்க விலங்கு வந்த சங்கநாதம் புலங்குதடி மலையிலே. வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே. விலங்கி வந்த சங்குநாதம் முழங்குதடி மலையிலே. பால் மணக்குது பல்ல மணக்குது பறவை கூடு வனத்திலே. தேன் இருக்குது திணை இருக்குது வேடு பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூடும் மனத்திலே. தேன் இருக்குது திணை இருக்குது வேடு வர்தினை குளத்திலே. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே. அங்கே வேல் இருக்குது வில் இருக்குது வஞ்சியரின் முகத்திலே. மயில் இருக்குது குயில் இருக்குது வள்ளி மலை நிலத்திலே. அங்கே வேல் இருக்குது வில் இருக்குது வஞ்சியரின் முகத்திலே. முத்து மாலை பவள மாலை மின்னிரடி கழுத்திலே. மூன்று காலம் உடம்பு சொல்லும் திறம் இருக்குது மனசிலே. முத்து மாலை பவள மாலை மின்னிரடி கழுத்திலே. மூன்று காலம் உடம்பு செல்லும் திறம் இருக்குது மனசிலே. குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே. வனத்தினா இப்ப சொல்லவா அந்த ரகசியத்தை? இன்னும் சொல்லலையா? நான் எப்பங்க சொன்னேன்? நிறைய ரகசியம் வச்சிருக்கியா? சொல்லு. சொல்லவா அந்த ரகசியத்தை? நான் வந்து எங்க பெட்டிக்காரே, நான் சொன்னா என்னன்னு கேட்கணும், அப்புறம் என்ன அங்கிட்டு திரும்பி பாக்குறது? அங்க சத்தம் வந்துச்சே. அவர் என்னமோ ஒரு ரகசியம் சொல்றாருன்னு கேட்டேன். சொன்னாரா? ரெண்டு பேரும் பால்வாடி தானே, ஏதாச்சும் சொல்லு வைக்கிறது. பால்வாடியா? யாருங்க பால்வாடி? சின்ன பிள்ளைன்னு சொல்றேன்டா. சொல்லுவீங்க சின்ன பிள்ளையா இருக்கும்ல, அதனால சொல்லுவேன். இப்ப சொல்லவா அந்த ரகசியத்தை? சொல்லுதா. நான் வந்து வெக்கந்தே வருது, வாயில இருந்து வார்த்தை வர மாட்டேங்குது. சொல்றேன் கேளுங்க. சொல்லுதா. நான் வந்து ரொம்ப நாளாவே ஒருத்தரை மனசார காதலிக்கிறேன். அத்தாடி, என்னங்க சொல்றீங்க? கேளுங்க முழுசா, யாருன்னு கேளுங்க. ரொம்ப நாளா காதலிக்கிறியா? ரொம்ப நாளா 5 வயசுல இருந்தே காதலிக்கிறீங்க. ரொம்ப முத்திருச்சப்பா. யாரா சொல்லு. யார் தெரியுமா? எல்லாருமே அனுதினமும் வணங்கக்கூடிய அந்த முருக பெருமானத்தையும் நான் மனசுல நினைச்சிட்டு இருக்கேன். கடவுளையே காதலிக்கிறீங்களா? ஏன் கடவுளை காதலிக்க கூடாதுன்னு சட்டம் இருக்கா? இல்ல, நீங்க காதலிக்கலாம். காதலிக்கலாம்ல. என்னுடைய காதல் எப்பேற்பட்ட காதல் தெரியுமா? சொல்லவா? சொல்லுங்க. ஆடியில சேதி சொல்லி அவனியில் தேதி வச்ச சேதி சொன்ன மன்னவருதான்.
எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான் சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவரு மன்னவருதான் அழகு மன்னவரு மன்னவருதான் அடியில் செய்தி சொல்லி அவனைக்கு தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான் எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான் சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவரு மன்னவருதான் அழகு மன்னவரு மன்னவருதான் ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான் செய்தி சொன்ன மன்னவருதான் சொந்த கொள்ளி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவர் மன்னவருதான் அழகு மன்னவர் மன்னவருதான் சேலமே சேலம் வச்சு செவத்த பட்டு நூறு வச்சு மெச்ச கை கொடுத்த ஒரே ஒரு உத்தமரு சேலம் மேல சேல வச்சு சேவத்தப்பட்டு நூலு வச்சு ஊரு வைக்க கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரேதான் வீரபாண்டி தேன் போல பேரெடுத்த கண்கள்தான் அவர் என்ன தர்மர் என்ன மான மனசு தங்கதான் மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மதான் ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான் எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான் சொந்த கொள்ளி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஏன் மன்னவர் மன்னவருதான் அழகு மன்னவர் மன்னவருதான் பூமி கூட நாடு போல பூமி கூட நீர் போல மாமா கூட சேர்ந்திருக்கேன் மதுர வீரவோ பூவு கூட நாடு போல பூமி கூட நீர் போல மாமன் கூட சேர்ந்திருப்ப மதுர வீரன் பொம்மி போல சேகையோட நூலு போல சேர்ந்திருக்கும் வந்ததான் திருமாலும் சொக்கரும் சேர்ந்து தேடி தந்த வந்ததான் மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மதான் ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் தேதி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான் எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான் சொந்தம் கொள்ளி நெத்தியில குங்குமத்தை வச்ச ஓ மன்னவர் மன்னவருதான் அழகு மன்னவர் மன்னவருதான் அழகு மன்னவர் மன்னவருதான் தட்டுங்க தான் அசோகரம் தானியருக்கு கொண்டவன் நெளிவு புதிய மாதுளம் கனியே நல்ல மலர்வன குயிலே மரகத மணியே என் மயிலிடம் மயிலே ஆரன் கடை போடும் விழியே மாலைதனில் பாடும் மொழியே ஆரன் கடை போடும் விழியே மணநாளைதனில் பாடும் மொழியே மாதுளம் கனியே நல்ல மலர்வன குயிலே மரகத மணியே என் மயிலிடம் மயிலே தங்க மலர் பாதம் மீறி தாளம் போடும் கொலுசு போல அங்கும் இங்கும் ஆடி பார்க்கும் ஆசை எனக்கு சிங்கமிழம் போல தேவி தேரில் ஏறி உன்னை கூட இங்கு வந்த நேரம் என்ன காதல் வழக்கு அள்ளி அள்ளி கூடும் போது ஆசை வளர
தாளம் கொண்டு ஆடும் மயிலே மாதுளம் கனியே நல்ல மலர்வன குயிலே மரகத மணியே என் மயிலிலும் மயிலே கற்பனைக்கு வேலை போட வேண்டும் தலைவா காதலிக்கு நானும் மேலும் கூடும் அல்லவா மோகன் இசை பாடும் உடலே காவல் வேலையாடும் திடலே மாதுளம் கனியே நல்ல மலர்வன குயிலே மரகத மணியே என் மயிலிடம் மயிலே கடை போடும் விழியே மணமாலைதனில் பாடும் மொழியே கடை போடும் விழியே மணமாலைதனில் பாடும் மொழியே மாதுளம் கனியே நல்ல மலர்வன குயிலே